அமெரிக்கால இருக்க பென்டகன் இது பலருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு அலுவலகம் தான். அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை அலுவலகமான பென்டகன் தான் உலகின் மிகப்பெரிய அலுவலகமா இருந்துட்டு வருது. ஆனா இப்போ இந்தியால குஜராத் மாநிலத்துல சூரத் பகுதியில விரைவில் பென்டகனை விட பெரிய கட்டிடம் திறக்க போறாங்க. இது கிட்டத்தட்ட 35 ஏக்கர் 9 செவ்வக வடிவ அமைப்புகளால கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டிடம் கட்ட 4 வருஷம் ஆச்சுன்னு சொல்லப்படுது. வருகின்ற நவம்பர் மாதம் இந்த கட்டடத்தை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறாரு. சூரத் என்றாலே வைர தொழிலின் தலைநகரம் தான். வைரத்தை வெட்டுதல், பட்டை தீட்டுதல், அதை விற்பனை செய்தல் உள்ளிட்ட எல்லா செயல்பாடுகளையும் ஒரே இடத்துல ஒருங்கிணைக்க தான் இந்த புதிய கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கட்டிடத்துல 4200 அலுவலகங்களும் 65,000 பேரும் பணியாற்ற முடியும்னு சொல்லப்படுது. இந்த கட்டிடத்தை கட்டினது இந்திய கட்டடக்கலை நிறுவனம் மார்போஜெனிஸ் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கட்டிடம் வர்றதுனால மிக சுலபமாவே வர்த்தகம் பண்ண முடியும்னு சொல்றாங்க எஸ்டிபி அமைப்பினர்.